அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு ஃபாத்திமாஸ் கலக்கல் சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சூப்பரான ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா மதுரை கறி தோசை தாங்க. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க நம்ம கலக்கல் கிச்சனுக்கு போகலாம். மதுரை சிக்கன் கறி தோசை செய்யறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். இங்கே வந்து சிக்கன் வந்து குட்டி குட்டியாக இந்த மாதிரி பீஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான மசாலாலாம் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு, மிளகுத்தூள், மஞ்சள் தூள். இது வந்து சிக்கன் மசாலா. உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் தனி மிளகாய்த்தூள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். தேவையான முட்டை எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா இது போல் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் காரத்துக்கு எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து எல்லார் வீட்லேயும் தோசை மாவு இருக்கும். இந்த மாவு தான் வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து வறுத்து அரைச்சி சிக்கன் கிரேவி தான் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த கிரேவியாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அது வந்து குழம்பா இருந்தால் கூட பரவாயில்ல தான். ஆனால் இந்த மாதிரி கிரேவி செஞ்சு நீங்கள் இந்த தோசை செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கிரேவி எப்படி செய்யுதுன்னு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். நீங்கள் அதில் போய் பாருங்கள். இப்போ நம்ம தோசை சுட ஆரம்பிச்சிடலாம். தோசை சுடுறதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து முட்டை மசாலா ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு முட்டை எடுத்துக்கிறேன். நீங்கள் இது போல் டம்ளர் இல்லை வந்து குடுவையாக இருக்கும் கிண்ணம் அந்த மாதிரி எதுனா எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு அடிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இதில் வந்து அந்த கிரேவி இருக்குது இல்லையா, அது வந்து ஒரு 2 ஸ்பூன் போல் ஊற்றிக்கலாம். முட்டைக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கிரேவியில் உப்பு இருக்கும். நம்ம முட்டை ஐட்டம் எது செஞ்சாலுமே கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள். இது வந்து சிக்கன் மசாலா. உங்களுக்கு வேண்டாம்னா தனி மிளகாய் தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து முட்டையை வந்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். நல்லா அடித்ததும் கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக பச்சை மிளகாய் அனுப்பி சேர்த்து மறுபடியும் நல்லா அடிச்சுக்கோங்க. கல் ஹீட்டாக இருக்கும். தண்ணி தெளிச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து ஹீட் வந்து லெவலாக இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தோசை ஊற்றுங்க. ஒரு 2 கரண்டி ஊற்றினா போதும். ரொம்ப வந்து சுற்ற வேண்டாம். லைட்டாக சுற்றிக்கோங்க போதும். நம்ம இப்போ முட்டை அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இது மேலே இப்படி சுற்றி ஊற்றிடலாம். அது இப்படி வரும். வந்துச்சுன்னா பரவாயில்ல. இப்படி மேலே ஏற்றி விட்டுக்கோங்க. லைட்டாக இப்படி கலக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் தோசை சாப்பிடும்போது. இதை போல் சேர்த்தா மாதிரி விடுங்க. இப்போ நான் அந்த கிரேவியில் இருக்க சிக்கனை தான் வந்து இது மாதிரி பிச்சு வச்சுருக்கேன். அதை இது மேலே போட்டுடலாம். நீங்கள் மட்டனில் கூட செய்யலாம், சூப்பராக இருக்கும். சிக்கன் எல்லா பக்கம் வர மாதிரி போட்டுக்கோங்க. போட்டதும் கொஞ்சமாக ஆனியன் தூவிக்கலாம். நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு இதெல்லாம் பண்ணிங்கன்னா தான் கீழே வந்து கரியாமல் இருக்கும், இல்லை கரிஞ்சு போயிடும். அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த சால்னா இருக்கு இல்லையா, சிக்கன் சேவா, அதை நம்ம இது மேலே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்படி லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகும். இப்போ நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். மேலேயும் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. வாசனைக்கு கருவேப்பிலை மேலே போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக இப்படி எடுத்து விடுங்க. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுதான் ரெடி ஆகிடுச்சு. திருப்பி போட்டுக்கலாம்.
சூப்பராக ரெடியாக இருக்குது பார்த்திங்கன்னா நம்மளுடைய கறி தோசை. அவ்வளோதான், இதை பிளேட்டுக்கு எடுத்துக்கலாம். இதோ அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய கறி தோசை. இதை டேஸ்ட் பண்ணுவோமா? இந்த சேர்வை அப்படியே மேலே ஊற்றி சாப்பிடுவோம். வாவ், ஒரிஜினலி அப்படியே இருக்குதுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.